Hi friends, good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா, வெயில் காலத்துக்கு நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தாங்க. ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். மங்களன் மங்கள் இருக்கக்கூடிய ரெஃப்ரிஜரேட்டர்லாம் எப்படி இருக்கு? என்னென்ன ரேட் இருக்கு? என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷனோட இருக்கு? நீங்க ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் வாங்க போறீங்க அப்படினா கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷனோட இருக்கு? என்னென்ன ரெஃப்ரிஜரேட்டர்லாம் இருக்கு அப்படிங்கறத நம்ம போய் விசிட் பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம், நான் மங்கள்லேருந்து அசார் பேசுகிறேன். இப்போ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 கம்பெனி இருக்குது. எல்ஜி, சாம்சங், வேர்ல்பூல், ஹையர், கோத்ரேஜ். இப்போ நம்ம பார்க்க போகிறது சாம்சங் சிங்கிள் டோர் மாடல். இந்த மாடலில் போயிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் 185 லிட்டர் வரும் ஸ்டார்டிங்கில். 185ல் பேக் சைடில் க்ளோஸ் மாடலுங்கிறது கொஞ்சம் சேஃப்டி பர்பஸ், ஹீட் ஆகாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்பேசியஸாக கொடுத்துருப்பாங்க. மெட்டீரியல் குவாலிட்டி கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். கம்ப்ரஸருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 20 இயர்ஸ் வாரண்டி வரும். டோட்டலாக யூனிட்டுக்கு 1 இயர் வாரண்டி வரும். சர்வீஸ் எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்துருவோம். எந்த ஒரு இஷ்யூ அப்படின்னாலும் மங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும், நம்ம எல்லாமே சர்வீஸ் பிக் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நம்ம இல்லை கலரு கீழே பார்த்தீங்கன்னா ஆனியன் ட்ரே வந்துடும். இன்னொரு டைப்பு சேம் இது ஒரே தான். இதில் போயிட்டிங்க அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா ஆனியன் ட்ரே கொடுத்துருப்பாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர்ஸ் எல்லாமே ஒன்று தான், சேம் அதே தான். டீஃப்ராஸ்ட் பண்ணுறது இது ப்ரெஸ் பண்ணி டீஃப்ராஸ்ட் பண்ணிக்கலாம். பேசிக்காக ஒன்று பார்த்தீங்கன்னா ஹையர் பண்ணுறோம். நம்மள்ட்ட பண்ணுறது 5 கம்பெனி இருக்குது. இது செகண்ட் கம்பெனி ஹையர். இப்போ அதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்? சேம் நம்மள்ட்ட பண்ணுறது எல்லா கம்பெனியுமே பீக்கில் தான் இருக்குது. சர்வீஸ் இஷ்யூ இருக்காது. அதனால தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா டஃப் அண்ட் கிளாஸ் தான். குவாலிட்டி வைஸ் நல்லா ஹெவியாக கொடுத்துருப்பாங்க. சேம் அதே டைப் டீஃப்ராஸ்ட் பண்ணுறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பக்கெட் இதில் கொஞ்சம் பெருசாக கொடுத்துருப்பாங்க. இது போயிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 17,500 வரும். 500 ஆமாம். இப்போ அதிலே போயிட்டிங்கன்னா 215 லிட்டர் 215. சேம் எல்லாம் ஒரே ஆப்ஷன் தான். லிட்டர் கணக்கு மட்டும் உங்களுக்கு கேஜியில் மாறும். மற்றபடி சேம் அதே தான். டஃப் அண்ட் கிளாஸில் கொடுத்துருப்பாங்க. டீஃப்ராஸ்ட் பண்ணுறது லிட்டர் வரும். கீழே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஆனியன் ரேக் ஒன்று கொடுத்துருப்பாங்க. சேம் அதே 10 இயர் வாரண்டி கம்ப்ரஸர். டோட்டல் யூனிட்டுக்கு 1 இயர். எல்லாத்துக்கும் சாம்சங் மட்டும் 20 இயர்ஸ் வாரண்டி. 20 இயர்ஸ் வாரண்டி கம்ப்ரஸருக்கு. இது எல்லாத்துக்கும் 10 இயர். டோட்டல் யூனிட்டுக்கு 1 இயர் கொடுத்துருப்பாங்க. கோத்ரேஜ் இருக்குது ஃப்ரண்ட்டில். இது உங்களுக்கு 2800 வரும். 2800 ஆசோ டிஸ்கவுண்ட் போக நம்ம ரேட்டு போட்டுருவோம். எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக தான் ப்ரைஸிங்க. ஸ்டாண்டு கொடுத்துருவோம். கண்டெய்னர் 3 கொடுத்துருவோம். இப்போ லோக்கலுக்கு டெலிவரி நம்ம ஃப்ரீ பண்ணி கொடுத்துருவோம். கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ஹையர் அண்ட் மாடல் 242 லிட்டரு. சேம் அதே டைப்பு. லிட்டரு இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெப்பாசிட்டி அதிகமாக வேணும், ஸ்பேஸ் இது அப்படின்னா இந்த மாடல் போகலாம். சேம் அதே தான். டீஃப்ராஸ்ட் பண்ணுறது வந்துடும். பக்கெட்டு இன்னும் கொஞ்சம் ஸ்பேசியஸாக கொடுத்துருப்பாங்க மற்ற மாடலை கம்பேர் பண்ணுறது. கீழே அதே ஆனியன் ரேக் கொடுத்துருப்பாங்க. இது ப்ரைஸ் போயிட்டிங்க அப்படின்னா 20,000 டிஸ்கவுண்ட் போக நம்ம ரேட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். இது சாம்சங் பார்த்தீங்கன்னா 4 ஸ்டார் ரேட்டிங்கோட கொடுத்துருப்பாங்க. இந்த மாடல் டிஸ்பிளே ஃப்ரண்ட்டில் வர மாடல் தான். சேம் இது ஒன்று தான். எல்லா மாடலும் ஒரே மாடல் தான். சிங்கிள் டோரை பொறுத்த வரைக்கும் போயிட்டிங்கன்னா எல்லாமே டீஃப்ராஸ்ட் பண்ணுறது இல்லை. இப்போ முன்னாடி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வர அப்டேட்டு இதான் கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா இது கொஞ்சம் எல்லாம் ஹெவியாகவும் இருக்கும். மெட்டீரியல் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். நம்ம டீஃப்ராஸ்ட் பண்ணுறது கூலிங் கெப்பாசிட்டியெல்லாம் மாற்றுறது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயே நம்ம பண்ணிக்கலாம். இப்போ வந்திருக்க ட்ரெண்டில் இது வந்திருக்கு. முன்னாடி எல்லாமே உள்ளுக்குள்ளே பண்ணுவோம்னா நம்ம அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஃப்ரண்ட்டில் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா மூவிங்கில் இருக்குது. இது ப்ரைஸ் டிஸ்கவுண்ட் போக 21,600 வரும். இது அதோட கொஞ்சம் நார்மல் எப்போயுமே ரெகுலர் தான். லிட்டருக்கு கெப்பாசிட்டி கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருப்பாங்க. 24,100 வரும் டிஸ்கவுண்ட் போக. இது நல்லா ஸ்பேசியஸ் தாராளமாக இருக்கும் வீட்டு யூஸுக்கு. கீழே தனியாக அதே ஆனியன் ட்ராக்கு. இது வாட்டர் பாட்டிலுக்கு 2. இது வாட்டர் பாட்டில் ட்ராக் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக கொடுத்துருப்பாங்க. எக் ட்ரே வந்துடும். இது சாக்லேட்டு. எப்பயும் போல் மில்க் ட்ரே கொடுத்துருப்பாங்க. இது நம்ம பார்த்தீங்கன்னா 18,900 வரும். இப்போ நம்ம பார்க்க போகிறது கோத்ரேஜ் கம்பெனி. கோத்ரேஜில் மிரர் டைப் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்தது நம்மள்ட்ட இந்த மாடலு. இதில் ஸ்பேசியஸ் ரெகுலர் நல்லா தாராளமாக கொடுத்துருப்பாங்க. சேம் அதே டீஃப்ராஸ்ட் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நல்லா மெட்டீரியல் குவாலிட்டி ஹெவியாக கொடுத்துருப்போம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதிலே கலர் வெரைட்டி வேணும் அப்படின்னா நம்மகிட்ட ஒரு 6-7 வெரைட்டி இருக்கும் கலர்ஸில். அது கலர்ஸில் வேணாலும் பார்க்கலாம். இப்போ இது எல்ஜி வந்துடும். எல்ஜியில் போயிட்டிங்க அப்படின்னா ஸ்டார்டிங் ரேட்டு வந்து நம்மள்ட்ட சீப் அண்ட் பெஸ்ட்லேயே இருக்குது. இதிலே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் போட்டாலும் இருக்குது, பிளெயின் போட்டாலும் இருக்குது. 185 லிட்டர் வரும். இது சேம் அதே தான். ஸ்பேஸியஸ் உள்ளுக்குள்ளே எல்லாம் ஒன்றா தான் இருக்கும். கலர் மட்டும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். இது டிஸ்பிளே மாடல். இது இப்போ வந்து லேட்டஸ்ட் மாடல். ஃப்ரண்ட்லேயே டிஸ்பிளே வெரைட்டி கொடுத்துருப்பாங்க. இது நீங்கள் சொல்லலாம். இது எல்ஜியில் டிஸ்பிளே வச்ச மாடல் வரும்.
இப்போ நார்மலுக்கு இதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் நீங்கள் டீஃப்ராஸ்ட் பண்ணுறது உங்களுக்கு இங்கே கொடுத்துருப்பாங்க, உள்ளுக்குள்ளே கொடுக்குறது வெளில வந்துடும் ஃப்ரண்ட்டில் டிஸ்பிளேலேயே. சேம் அதே சாம்சங்கில் பார்த்தா அதே டைப் தான். டீஃப்ராஸ்ட் நமக்கு எப்போ தேவையோ அந்த தகுந்த மெட்டீரியல் கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதிலே லிட்டர் கெப்பாசிட்டி சிங்கிள் டோரில் ஐ வந்து 260 லிட்டர் வரைக்கும் இருக்குது ஸ்டார்டிங். 185லேருந்து 260 வரைக்கும் இருக்குது. டபுள் டோர் கார்டு. டபுள் டோரில் இது போஷ் போயிட்டீங்க அப்படின்னா நமக்கு 34,800 வரும். டிஸ்கவுண்ட் போக 32,200 கொடுத்துருப்பாங்க. போஸில் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஹையர் லிட்டர் ஸ்டார்டிங்லேருந்து இருக்குது, 27,500லேருந்து இருக்குது. நம்ம எல்லா மாடலையும் பார்த்தீங்கன்னா பேசிக் 25லேருந்து கூட இருக்குது. சிங்கிள் டோர் போயிட்டீங்க அப்படின்னா 13லேருந்து நம்ம ஸ்டார்ட் ஆகுது. அதுலேருந்து போயிட்டீங்க அப்படின்னா நமக்கு 26 வரைக்கும் இருக்குது. அங்கிட்டு டபுள் டோர்லாம் அங்கே இருக்குது. இது அதான் டபுள் டோர் ஃபுல்லாக அங்கே தான் இருக்குது. நான் அதுலேயும் இது டபுள் டோரில் இது எல்ஜி டபுள் டோரு. எல்ஜி டபுள் டோரில் கன்வெர்டபுள் டைப்பு, ஃப்ரீஜாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். லேட்டஸ்ட் மாடல் தான் இது. இது சேம் அதே தான், ஆட்டோமேட்டிக்காக டீஃப்ராஸ்ட் பண்ணுறது, டீஃப்ராஸ்ட் ஆப்ஷன் வந்துடும். இது போயிட்டிங்க அப்படின்னா நமக்கு 28,200 வரும் டிஸ்கவுண்ட் போ. இதிலே பேசிக் மாடல் கூட நம்மள்ட்ட இருக்குது, 25,700லேருந்து இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா 2 கலரு. இது லிட்டர் கெப்பாசிட்டி மட்டும் கொஞ்சம் கூட வரும். இதில் இது 33,700 வரும். லிட்டரு பார்த்தீங்கன்னா 275 லிட்டரு. இது இது ஸ்டார்டிங் 260, இது போட்டிங்கன்னா 272 லிட்டரு. அதுலேயே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் போட்ட டிசைனோட வரும். சேம் அதே கன்வெர்டபுள் பண்ணுற ஆப்ஷன்லாம் உள்ளக்குள்ளே வந்துடும் உங்களுக்கு அந்த ஆப்ஷன். பின்னாடி கோத்ரேஜ் சேம் அதே தான், டபுள் டோரு. கோத்ரேஜ்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹையர் அண்ட் மாடலாக கொடுத்துருப்போம். அது ஸ்பேசியஸ் நல்லா ஹெவியாக கொடுத்துருப்பாங்க. மெட்டீரியல் திக்னஸ் குவாலிட்டி வைஸ்லேயே நல்லாயிருக்கும். நம்ம பண்ணுற எல்லா டபுள் டோருமே சர்வீஸஸும் இருக்காது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். அது பண்ணுறது மாதிரி தான் நம்ம 5 பிராண்டு கொடுத்துருக்கோம், ரெகுலராக பண்ணுற பிராண்டு. இது போயிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 37,900 வரும். கோத்ரேஜ்லேயே நம்ம ஸ்டார்டிங் மாடல் ஃப்ளவர் டிசைன் போட்ட மாடல். சேம் அதே கன்வெர்டபுள் டைப் தான். 29,400 வரும். டிசைன் லுக்கும் நல்லாயிருக்கும் ஃப்ரண்டில். அதுலேயே பிளெயின் கலர் கொடுத்துருப்பாங்க. இது அதுலேயே கொஞ்சம் நார்மல் 260 லிட்டர். இது இது வேல்ஃபுல்ல போயிட்டிங்க அப்படின்னா ஸ்டார்டிங் 231 லிட்டரு. இதுலேயே நம்ம ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா பிளெயின்லேருந்து ஃபுல் கலர்ஸ் வரைக்கும் இருக்குது. வெரைட்டி வைஸில் நம்ம டிஃப்ரெண்ட் ஆர்டர் எதுவும் வேணுனாலும் நம்ம போட்டு கொடுப்போம். ஸோ உங்கள் மாடல்ஸ் உங்களுக்கு அவைலபிள் வேணும்னா. அதுலேயே மிரர் டைப், இந்த மாடல் போயிட்டிங்கன்னா கொஞ்சம் மிரர் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. நல்லா பார்க்க நல்லா ஹை லுக்காக இருக்கும். ஸ்பேஸ் எல்லாமே ஒரே டைப் தான். மெட்டீரியல் நல்லா குவாலிட்டி நல்ல குவாலிட்டியாக தான் இருக்கும். ஏன்னா டிஸ்பிளே மாடல் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ஆப்ரேஷன் எல்லாமே ஃப்ரண்ட்டில் கொடுத்துருப்போம். உள்ளுக்குள்ளே எல்லாம் ஒன்று தான், சேம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இப்போ ஒரு டிசிஷனுக்கு வந்திருப்பீங்க, இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு ப்ரைஸுமே உங்களுக்கு எல்லாத்தையுமே அங்கங்கே நான் கொடுத்துருந்தேன். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்ச வீடியோ குறைய கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பை, தேங்க்யூ.